ஹலோ வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் சிட்டுக்குருவி பேசுகிறேன். நான் என் வீட்டு மஞ்சள் செடியை போட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இங்கே பாருங்கள், சின்ன சட்டி, சின்ன கிண்ணத்தில் மஞ்சள் செடி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுக்கணுண்டு சின்ன கிண்ணம், வீணாக பண்ண பிளாஸ்டிக் டப்பாவில் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள். சின்ன துண்டு தான் வாங்கினேன், சின்ன மஞ்சள் தான் வாங்கினேன். 5 ரூபாய்க்கு வாங்கினேன் 2 மஞ்சள் கொத்து. ஒரு பானைக்கு 5 ரூபாய்க்கு. சின்ன பானையில் பொங்க வைக்கிறோமா, அதனால் சின்ன மஞ்சள் துண்டு கொத்து வாங்கினேன். அதிலேருந்து சின்ன கிழங்கு எடுத்து இதை நட்டு வச்சேன். கடவுள் புண்ணியத்தில் நல்லா வந்துடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடுச்சு மஞ்சள் கிழங்கு. இது என்ன செய்வேன், இது அப்படியே வச்சுருந்தா கரெக்டாக இருக்கும் நம்ம பொங்கல் வர்றதுக்கு. பொங்கலுக்கு எடுத்து பானைக்கு கட்டிட்டு, பெரிய பானை கூட கட்டலான்னு நினைக்கிறேன். இது பெருசாக தான் வருது. கட்டிட்டு இது வச்சு இப்போ ஒரு தை மாதமா, மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி 8 மாதம் ஆகுது. தை மாதம்தான் நான் எடுப்பேன்னு நினைக்கிறேன். அப்போதைக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் இனிமேல் இந்த வருஷம் போனது போகட்டும், இனிமேல் வருஷம் பொங்கல் பானைக்கு மஞ்சள் கிழங்கு வரும்போது வாங்கும்போது அந்த மஞ்சளை உடச்சி இந்த மாதிரி சின்ன வேஸ்ட் டப்பாவில் நட்டு வைங்க, சரிங்களா? நட்டு வச்சிங்கன்னா அழகாக வந்துடும். அடுத்த வருஷம் நம்ம வீட்டு மஞ்சள் செடி எடுத்து நம்ம பானை கட்டினோன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? அது மாதிரி செய்கிறீங்களாப்பா? தேங்க்யூ.